Hi friends, welcome back to Sivascience Academy. நாம போன வீடியோல reproductive healthனா என்ன, sex ratioனா என்ன, இந்தியால female feticide infanticide அவாய்ட் பண்றதுக்காக கவர்மெண்ட் எடுக்கிற மெஷர்ஸ் என்னென்ன அப்படிங்கறத பத்தி ஒரு அவுட்லைன் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அடுத்தடுத்த வீடியோல நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்தியால பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் எப்படி இருக்குது அண்ட் இதை கண்ட்ரோல் பண்றதுக்காக கவர்மெண்ட் எடுக்கிற ஸ்டெப்ஸ் என்னென்ன மாதிரியான மெஷர்ஸ் அவங்க எடுத்துருக்காங்க. நம்மகிட்ட இன்னைக்கு அவைலபிளான பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ் என்னன்னா அதோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி நம்ம ஒரு அவுட்லைன் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்தியாவில் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் பற்றி நமக்கு ஆல்ரெடி ஒரு ஐடியா இருக்கும். ஸோ இந்தியா வந்து செகண்ட் மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரி இன் த வேர்ல்டு ஆஃப்டர் சைனா, அது நமக்கு தெரியும். அப்போது இதுக்கான ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஈக்கலாஜிக்கலாக நமக்கு தெரியும். நேட்டாலிட்டி ரேட் வந்து ரொம்பவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, மார்டாலிட்டி ரேட் வந்து ரொம்பவும் குறைஞ்சிருக்கு. அப்போ இந்த மார்டாலிட்டி இல்லைன்னா டெத் ரேட் குறையிறதுக்கான ரீசன் நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்மக்கிட்ட ரொம்பவும் எக்யூப்டான ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் இன்னைக்கு அவைலபிள். எல்லா டைப் ஆஃப் டிசீசஸ்க்கும் நம்மக்கிட்ட இன்னைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டோ கியூரோ ப்ரிவென்டிவ் மெஷர்ஸோ நம்மக்கிட்ட இன்னைக்கு அவைலபிள். அப்போ இந்த மாதிரியான ஒரு எக்யூப்டு ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற கண்ட்ரியில் ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான டிசீசஸ்னால நடக்கக்கூடிய அந்த மார்டாலிட்டியை நம்ம ரெடியூஸ் பண்ண முடியுது. இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எல்லா டைப் ஆஃப் மார்டாலிட்டியும் அன்நேச்சுரல் காசஸில் ஆக்சிடென்டல் டெத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி நிறைய ஸ்டெப்ஸ் இவங்க எடுத்துருக்கிறாங்க. இன்க்ளூடிங் ப்ரெக்னன்சி டைமில் நடக்கக்கூடிய அந்த டெத்து, இன்ஃபண்ட் மார்டாலிட்டி, இது எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு எல்லா லெவல்லையும் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் எல்லா லெவல்லையும் இந்த டெத் ரேட் இல்லைனா மார்டாலிட்டி ரேட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அண்ட் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி கவர்மெண்ட் வந்து அந்த ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அண்ட் இந்தியாவில் ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்கக்கூடிய அந்த குரூப் ஆஃப் பீப்புளோட நம்பர்ஸ் வந்து கம்பேர்ட் டு அதர் கண்ட்ரிஸ், எஸ்பெஷலி கம்பேர்ட் டு சைனா வந்து ரொம்ப ஜாஸ்தி. அப்போ இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க ரீப்ரொடக்டிவ்லி ஹெல்த்தாக இருக்கிறதுனால ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்கக்கூடிய பீப்புள் அவங்களோட ரீப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி அங்கே அதிகமாக இருக்கிறதுனால இங்கே நேட்டாலிட்டி ரேட்டும் இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இன்ஃபென்ட் மார்டாலிட்டி ரேட்டையும் குறைச்சிட்டே இருக்கிறதுனாலையும் நேட்டாலிட்டி ரேட் இல்லை பர்த் ரேட் வந்து அங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்போ இந்த இம்பேலன்ஸ் நமக்கு புரியுது. பர்த் ரேட் இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, மார்டாலிட்டி ரேட் இங்கே குறைஞ்சிட்டே இருக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆகுது, பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் இந்தியாவில் நடக்க ஆரம்பிக்குது. அப்போ அக்கார்டிங் டு யூஎன் டேட்டா, யுனைடெட் நேஷனோட டேட்டா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பை 2019 அவங்களோட டேட்டா படி இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து 1.37 பில்லியன். அதே டைமில் 2019 சைனாவோட பாப்புலேஷன் யூஎன் டேட்டா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1.41 பில்லியன். அண்டு நம்ம புக்கில் இந்த நம்பர்ஸ் கூட குறைய கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து யுனைடெட் நேஷன் அந்த யூஎனோட டேட்டாபேஸ்லேருந்து நான் எடுத்த நம்பர்ஸ். அப்போ 2019 டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட பாப்புலேஷன் 1.37 பில்லியனுக்கும் சைனாவோட 1.41 பில்லியன்ஸுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து 0.04 பில்லியன். அவ்வளோதான் அந்த டிஃப்ரென்ஸ். அண்ட் இவங்க டேட்டா படி, இந்தியாவோட சென்சஸ் டேட்டா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து சைனாவோட பாப்புலேஷனை பை 2027 வந்து ஓவர் கம் பண்ணிடும். இந்தியா வந்து மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரியாக 2027 மாறிடும் அப்படின்னு அவங்க கெஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இங்கே ஆஸ் பர் யூஎன் டேட்டா படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த டிஃப்ரென்ஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சைனாவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைனாவில் ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்கக்கூடிய குரூப் ஆஃப் பீப்புளோட நம்பர்ஸ் வந்து கம்பேர்ட் டு இந்தியா அந்த ரேஷியோ வந்து ரொம்ப கம்மி. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே நேட்டாலிட்டி ரேட் குறைஞ்சிக்கிட்டே வருது கம்பேர்ட் டு இந்தியா. அப்போது இந்த கால்குலேஷன்ஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பை 2023 இல்லைன்னா 2024 கண்டிப்பாக நாம் சைனாவை ஓவர் கம் பண்ணி த மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரி இன் த வேர்ல்டாக இந்தியா மாறிடும் அப்படிங்கிறது ஆஸ் பர் யூஎன் டேட்டா. இதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இன்னைக்கு டேட் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் முன்னாடி இருந்த ஒரு டேட்டா நியூஸ் பேப்பர்ஸில் ஒரு டேட்டா வந்துச்சு. இந்தியா வந்து பை த எண்ட் ஆஃப் 2023 இல்லைன்னா ஈவன் அட் த ஸ்டார்ட் ஆஃப் 2023 நம்ம வந்து கண்டிப்பாக சைனா ஓவர் கம் பண்ணிவிடுவோம் பாப்புலேஷன்னு அவங்க கெஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஜஸ்ட் கெஸ் இல்லை, ஆஸ் பர் டேட்டா சென்சஸில் கண்டுபிடிச்ச டேட்டா தான். இந்தியாவில் பாப்புலேஷன் சென்சஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு அதை சின்சியராக ரொம்ப சீரியஸாக இங்கே நம்ம கண்ட்ரீஸில் பண்ணுறதில்ல. இப்போ பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ கடைசியாக எடுத்த டேட்டா படி, இப்போ இந்த வருஷம் எடுத்த சென்சஸ் படி நம்ம என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா பை 2023 நம்ம வந்து சைனாவை ஓவர் கம் பண்ணிவிடுவோம், மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரி இன் த வேர்ல்டு. அண்ட் இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் நிறைய ஸ்டெப்ஸ் கண்டிப்பாக எடுக்கிறாங்க. அவங்க ஸ்மால் ஃபேமிலியை என்கரேஜ் பண்ணுறதுக்காக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. போஸ்டர்ஸ் மூலமாக, நோட்டீஸ் மூலமாக, பிட் நோட்டீஸ் மூலமாக,
டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாக நிறைய மெத்தட்ஸில் இந்த மாதிரி ஸ்மால் ஃபேமிலியை என்கரேஜ் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் நிறைய பண்ணுறாங்க. நிறைய ஸ்கீம்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள். ஸ்மால் ஃபேமிலி, ஒரு சைல்டு 2 சைல்டு வச்சுருக்கிறவங்களுக்கு ஈவன் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்க, நிறைய ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய ஃப்ரீ ஸ்கீம்ஸ் அங்கே இருக்குது, அவங்க ஃப்ரீ எஜுகேஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கீம்ஸ் இங்கே அவைலபிள். அப்போ பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸ்மால் ஃபேமிலி இருக்கிறவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அண்ட் நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய ஸ்லோகன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம பார்த்துருக்குறோம். லாரிக்கு பின்னாடி பெரிய வெஹிக்கிள்ஸ் பின்னாடி எழுதியிருப்பாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது என்ன மீன் பண்ணுதுங்கிறது நமக்கு தெரியும். பேரண்ட்ஸை மீன் பண்ணுது. ஒரு கப்புள் அவங்களுக்கு 2 குழந்தை போதும் அப்படிங்கிறது அது மீன் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப லேட்டஸ்ட்டாக இருக்கிற சில வெஹிக்கிள்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிற இதை தான் அந்த ஸ்லோகன் அங்கே மீன் பண்ணுது. இன்னும் ரொம்ப அட்வான்ஸாக நான் சில வண்டிஸில் பார்த்துருக்குறேன். இது வந்து என்ன மீன் பண்ணி அவங்க எழுதுறாங்க, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே வந்து ஸ்மால் ஃபேமிலியை ஒரு குழந்தை போதும் அப்படிங்கிறத இங்கே வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஒன் மோர் திங், இந்தியாவில் இந்த மேரேஜபிள் ஏஜ் அது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபீமேலுக்கு 18 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, மேலுக்கு வந்து 21 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது இன்க்ரீஸ்டு ஏஜ். இதுக்கு முன்னாடி என்னோடய பேரண்ட்ஸோட பீரியடில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எங்கள் அம்மாக்கெல்லாம் மேரேஜ் ஆகும்போது ஏஜ் வந்து 13 14. அப்போ வந்து எந்த நாம்ஸும் கிடையாது. இல்லை மேபி இருந்திருக்கலாம் 16 அப்படின்னு ஒரு லிமிட் இருந்திருக்கலாம். இப்போ தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இது வந்து 16லேருந்து 18 அப்படின்னு ஃபீமேலுக்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க, மேலுக்கு வந்து 18லேருந்து 21 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போ இந்த மேரேஜபிள் ஏஜை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு அவேர்னஸ் வரும், செக்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ் வரும், இந்த மாதிரி ஸ்மால் ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். ரொம்பவும் ஏர்லியர் ஏஜில் 16 வயசில் 15 வயசில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு அப்படின்னா ரீப்ரொடக்டிவாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய பீரியட் வந்து ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு அவேர்னஸ் இல்லாமல் அவங்க நிறைய குழந்தைங்க பெற்றுப்பாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த குழந்தை இல்லை அந்த பொண்ணு வந்து ஃபிசிக்கலாகவும் ஸ்ட்ராங் ஆகணும், மென்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற நிறைய பாயிண்டில் யோசித்து தான் கவர்மெண்ட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, ஃபீமேலோட மேரேஜ் ஏஜை 18 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் இப்போது லேட்டஸ்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பில்ஸில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த 18 21னும் மேலுக்கு 23 இன்க்ரீஸ் பண்ணிடலான்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குது. பட் அதை பற்றி நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் எடுத்துருக்கிறாங்க. நிறைய பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸு நம்மக்கிட்ட அவைலபிள். அதை பற்றின அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், நிறைய மெத்தட்ஸ்லாம் அவங்க பண்ணுறாங்க. அப்போ என்னென்ன மாதிரியான பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ் இன்றைக்கி நம்மக்கிட்ட அவைலபிள், அப்போது இதை வந்து எப்படி வந்து என்னென்ன மாதிரி அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். பர்த் கண்ட்ரோல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம், இங்கே ஒரு ஜைகோட் ஒரு ஃபெர்டிலைசேஷன் நடக்காமல் அவாய்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். அப்போது ஒரு கப்புள் இருக்கிறாங்க, ஒரு மேல் அண்டு ஃபீமேல் அங்கே இருக்கிறாங்க, கேமெட்டோஜெனசிஸ் ஸ்பெர்ம் அண்டு செகண்டரி ஊசைட் ப்ரொடக்ஷன் அங்கே நடக்குது. இந்த ஃபியூசன், இந்த கேமிட்டோட ஃபியூசனை ப்ரிவென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ஜைகோட் ஃபார்மேஷன் அங்கே நடக்காது. ஜைகோட் ஃபார்மேஷன் அங்கே நடக்கலை அப்படின்னா அங்கே பேபி ஃபார்ம் ஆகாது. அப்போ ஈவன் தோ அவங்க செக்ஸுவலி ஆக்டிவான ஒரு கப்பலாக இருந்தால் கூட இந்த கேமிட் ஃபார்மேஷனையோ இல்லை இந்த கேமிட் ஃபியூஷனையோ அங்கே அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து அங்கே பேபி ஃபார்மேஷனை அங்கே அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மெத்தட் தான், இந்த டெக்னிக்கை தான் இங்கே இந்த கான்ட்ரசெப்டிவ் மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பர்த் கண்ட்ரோல் மெத்தட் அப்படிங்கிறது இங்கே அதை தான் டிஸ்கஸ் பண்ணுது. என்ன டிஸ்கஸ் பண்ணுது, எப்படியாவது இந்த ஜைகோட் ஃபார்மேஷனை ஃபெர்டிலைசேஷனை அவாய்ட் பண்ணணும். அப்போ அதுக்கு எல்லா ஸ்டேஜஸ்லேயும் அவங்க நிறைய மெத்தடில் இங்கே ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனே இங்கே ஸ்டாப் பண்ணலாம், இல்லைனா செகண்டரி ஊசைட் ப்ரொடக்ஷனே இங்கே ஸ்டாப் பண்ணலாம், இல்லை அந்த ஸ்பெர்மோட சர்வைவல் இந்த வெஜைனாவை ப்ரிவென்ட் பண்ணலாம், இல்லை அந்த ஸ்பெர்மோட ட்ராவல் இந்த அந்த ஃபீமேல் ட்ராக்டை அவங்க ப்ரிவென்ட் பண்ணலாம், இல்லை அந்த சர்வைவல் ஆஃப் செகண்டரி ஊசைட் அதை ப்ரிவென்ட் பண்ணலாம், ஃபியூசன் ஆஃப் கேமிட்ஸை ப்ரிவென்ட் பண்ணலாம், ஃபெர்டிலைசேஷனை அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இங்கே அவைலபிள். நாம் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறது சைகோட் ஃபார்மேஷனுக்கு முன்னாடியே இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது. இங்கே ஒரு உயிர் ஃபார்ம் ஆகவே இல்லை. நம்ம இதுக்கு அடுத்து பேச போகிற டாப்பிக்கில் டெர்மினேஷன், மெடிக்கல் டெர்மினேஷன் ஆஃப் அந்த ஃபீட்டஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தட் இஸ் வாட் கால்ட் அபார்ஷன். அது வந்து ஒரு சைகோட் ஃபார்ம் ஆகிடுது, ஒரு ஃபீட்டஸ் இனிஷியேட் ஆகி ஸ்டார்ட் ஆகிடுது, ஒரு லைஃப் அங்கே ஸ்டார்ட் ஆகிடுது. அதை எப்படி டெர்மினேட் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்குதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பட் இங்கே இந்த பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ் என்ன டிஸ்கஸ் பண்ணுது அப்படின்னா, ஒரு ஜைகோட் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த கேமிட் ஃபியூசனை எப்படி அவாய்ட் பண்ணலாம்,
ஃபிசிக்கல் மெத்தட்ஸ் என்னென்ன அவைலபிள், கெமிக்கல் மெத்தட்ஸ் என்னென்ன அவைலபிள், என்னென்ன மாதிரியெல்லாம் இதை ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு என்னென்ன மாதிரி அவாய்ட் பண்ணலாம், இல்லை பெர்மனண்ட்டாக எப்படி இதை ஸ்டாப் பண்ணிடலாம், இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு அவுட்லைனாக நான் இங்கே முதல்ல சொல்லிடுறேன். அப்போ பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸை நம்ம 2 மேஜர் ஏரியாவை நம்ம பிரிக்கலாம். 2 மேஜர் டைப். ஒன்று வந்து டெம்பரரி பர்த் கண்ட்ரோல் மெத்தட், இன்னொன்று வந்து பெர்மனன்ட் பர்த் கண்ட்ரோல் மெத்தட். டெம்பரரி பர்த் கண்ட்ரோல் மெத்தட் அப்படின்னா இங்கே வந்து அந்த மேலும் ஃபீமேலும் செக்ஸுவலி ஆக்டிவாக தான் இருப்பாங்க. பட் ஆனால் டெம்பரவரியாக இந்த யூனிஷன், இந்த கேமிட் ஃபியூஷனை இங்கே அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இங்கே அவைலபிள். அந்த மெத்தட்ஸ் இந்த ஹெட்டிங் கீழே நம்ம நேச்சுரல் மெத்தட்ஸ், பேரியர் மெத்தட்ஸ், ஹார்மோனல் மெத்தட்ஸ் நிறைய ஹெட்டிங்ஸில் நம்ம நிறைய மெத்தட்ஸை நம்ம நிறைய ஐடியாஸை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அண்ட் பெர்மனன்ட் மெத்தட் அப்படிங்கிறது பெர்மனண்ட்டாகவே அந்த மேலையோ அந்த ஃபீமேலையோ ஸ்டெர்லைஸ் பண்ணிடுது அப்படின்னா அவங்களால கேமிட்ஸ் அங்கே ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்போ இதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இருக்குது? இதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தான் இருக்குது, சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். இந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜரில் எப்படி பண்ணுறாங்க, மேலாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஃபீமேலாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, என்ன மெத்தடில் அவங்க அந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு அவுட்லைன் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ கண்டிப்பாக இந்த பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ் பற்றின ஒரு ஐடியா, ஒரு அவேர்னஸ் இந்த யங் கப்புள் அந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு, இந்த அடலசன்ட் பீரியடில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு டாபிக் தான் இந்த டாபிக். அடுத்தடுத்த வீடியோவில் நாம் இந்த பர்த் கண்ட்ரோல் மெத்தட்ஸ், என்னென்ன மெத்தட்ஸ் அவைலபிள், அதை பற்றின அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.